விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. என்ன டிராக்டர்னால் சோனாலிகா DI RX 47. இதோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 50 HP வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க, சிங்கிள் கிளச். இந்த டிராக்டருக்கு புக்கு, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குன்னு ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2920 மணி நேரம் ஓடி இருக்குது. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் அண்ட் ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள். ஃப்ரண்ட் ஒரு 65% இருக்கும் ஒரிஜினல் டயருங்க. பேக் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும் ரீடயர். இந்த டிராக்டர் கூட கம்பெனி பம்பர் அண்ட் ஹூக் பெட் இருக்குன்னு ஓனர் சொல்லியிருக்காரு. இந்த டிராக்டரை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா 5 குத்து, 9 குத்து, ரொட்டவேட்டர், ட்ராலி இதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தருங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க வண்டி இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை சேலில் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ண உதவுவோம். ஃபைனலாக இந்த டிராக்டருக்கு என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்காங்கன்னா 4 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் நெகோஷியபிள் ப்ரைஸான ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.